ജ്ഞാന വൈരാഗ്യഭൂഷണം ശ്രീമദ്വേങ്കടനാഥാർ മന്ദേ വേദാന്തരേഷികം ലക്ഷ്മീനാഥമാദയാമനവദ്യമാം അസ്മദാചാര്യപര്യന്താം വന്ദേ ഗുരുപരമ്പരാം യോനിശ്ചമച്യുതപദാംബുജയുഗ്മരുക്മൈ വ്യാമോഗതസ്തൈതരാണി തൃണായനേനെ സത്പുരോർഭഗവതോ ദയഞ്ച ബിന്ദോ രാമാനുജസ്സ ചരണൌ ചരണം പ്രപദ്യേ മാതാപിതാതയസ്തനയാ വിഭൂതി സർവം യദേവ നിയമേന പദന്മയാനാം ആദ്യസ്ഥന കുലപതേർ കുളാവിരാമം ശ്രീമത്തതംഗിരിവളം നാഥം പങ്കജനേത്രാം യമുനാ വാസവ്യമാലാകരാം യോഗീന്ദ്രം കുറുകേശേന്ദ്രേവീം ഗോവിന്ദോരാദിപൗ ഭട്ടാരിഗമാന്തയോഗിജഗദാചാര്യന്ത കൃഷ്ണാധികം വന്ദേ മാതവരംഗകേശവരമാവാസാംബജേ കേശവം പ്രഭൂത കേശവാദ്യകൃപാപാത്രീഷമാദിഗുണാർണവം ശ്രീഷതാദി യതീശാനം ദേശികേന്ദ്രമഹം ഭജേ രാമാനുജയാപാത്രജ്ഞാന കേശവാദി കൃപാപാത്രം വിഷമാദി ഗുണാനമം ശ്രീഘടാദി യതീശാനം ദേശികേന്ദ്രമഹം ഭജേ പ്രപദ്യ നിരപദ്യാനം രണ്ടു തനിയും തിരിച്ചുകൂടാതെന്ന് ഒരു സമ്പ്രദായം ഉണ്ടാകും. കേശവാദി കൃപാപാത്രത്തെയും പ്രപദ്യം എന്നും തിരിച്ചു ചൊല്ലക്കൂടാതെ இதை சொன்னோம்னா அது சொல்லணும்னு ஐசூர் சீனிவாசன் பிரபத்திய நிரபத்யானாம் நிரத்யாம் உணசம்பதாம் சரணம் பகுதீதானாம் சடகோப முனீஸ்வரம் ஸ்ரீரங்கநாத சடகோப யதீந்திர துஷ்டம் லக்ஷ்மண சம்ம ரஜித் கருணைக பாத்திரம் ശ്രീരംഗ വീരഗുരാ ശതകോപഭദ്രം വേദാന്ത വേദീന്ദ്രമഹം പ്രപദ്യേ ശ്രീമദ്ഗ്രന്ഥശതാരി സംയമിതരാല്ലബ്ധാകമാം തദ്വയം ശ്രീമദ്വീരഗുരുഭാഗ്യധർജിത്പാദാരവിന്ദാശ്രയം ശ്രീമദ്വേദപദം ദേശീയതേ കാരുണ്യവീക്ഷാസ്പദം ദേവേരംഗഗുരീണദാസനവശം നാരായണം യോജിനം വേദാന്ത ദേശിക ഇതീന്ദ്ര വിടാക്കലബ്ധ ശ്രീയന്തധാന മനവജ്യ ഗുണം ബുധാദ്രിയം നാരായണാദ്യൈതുല്യ കൃപാഭിചിത്തം ശ്രീരംഗനാഥ ഏകരമാശ്രയാന നിശുദ്ധ വിജ്ഞാന ജനസ്വരൂപം വിജ്ഞാന വിശ്രാണ നവദ്ധദീക്ഷം ദയാനിധിം ദേഹവൃതാം ശരണ്യം ദേവമൈത്രിയുഹം പ്രപദ്യേ ശ്രീമത് വേദാന്തരാമാനുജ മണികരുണാലബ്ധ വേദാന്തയുഗ്മം ശ്രീമത് ശ്രീവാസ യോഗീശ്വര ഗുരുപദയോരർപ്പിത സ്വാത്മഭാരം ശ്രീമത് ശ്രീരംഗനാഥയമുനി കൃപയാ പ്രാപ്തമൊക്കാശ്രമം തം ശ്രീമത് വേദാന്തരാമാനുജ മുനിമപരം സംഭേ ദേശികേന്ദ്രം വേദാന്ത ലക്ഷണ മുനീന്ദ്ര കൃപാസ്തബോധം തത്പാദയുഗ്മകരവീർഗുബൃന്ദരാജം യുഗ്മകുലഭൂരി പരിശ്രമം ശ്രീരംഗ ലക്ഷ്മണ മുനി ശരണം പ്രപദ്യേ ഭക്താമൃതം വിശ്വജനാനുമോദനം തദ്വാതം ഹീ അടകോപവാങ്മയം കരസതാപോപനിഷത്തമാഗമം നമാമി ഹംദ്രാവിഡ വേദസാഗരം തിരുവഴിനാടെന്നും തെഗുരുഹൂരെന്നും മരികനിയ മുൻപൊരുണൽ എന്നും അറുപറകളല്ലാതെ ചെയ്താണ് അടികണയെ എപ്പോഴും ഇന്ത്യ നെഞ്ചേ തെളിന്ന് മണത്താലും അയാളും മൺപൊരുകളോട് വേണം ഇനത്താറെല്ലാ വിറഞ്ചേ തണത്താലും ഏതും മുറിയിലേ ഇവിടെ ഇടവോപം പാദങ്ങൾ യാമ്പുടെ ഇവത്ത് എന്റെ വൃങ്കീട്ടി രാമാനുഗമുനിയൻ വായിന്ന മണപ്പാദം മണഞ്ചിയന്റെ വായിന്നപുരം തീരാച്ചടവോപം ചെന്തമിഴ് വേദം ധരിക്കും വേദാത ഉള്ളംബര വാന്തികടും ജോലൈ മതിലടങ്ങൾ വണ്ടുകഴിമേൽ ആണ്ട തമിഴ്വരകളായിരം നീണ്ട മുതൽത്തായ ഇടകോപം മുൻപാൽ വളർത്ത ഇടത്തായ രാമാനുഷം നീറ്റൽ ഇറങ്ങിയും നെയ്യാം ഉയർന്നിറിയം തക്കലറിയം തടയാഹി തൊക്കിയലും ഓഴിവിനയും വായുവിനയും ഓതും ഒരു വയറുഹോൻ രാജ്ഞി വേദത്തിയൽ പിതാമഹസ്യാത് പിതാമഹായ പ്രാതപ്രതിപാദകായ ശ്രീഭാഷ്യകാരോത്തമദേശികായ ശ്രീശൈലപൂർണായ നമോ നമസ്കാത്. കർത്താർ രാമപിരാനൈ അല്ലാൽ മറ്റും കർപ്പറോ പുർപ്പാ മുതലാ പുല്ലരുമ്പാതി ഒന്നിന്തിയേ നർത്താൽ അയോധ്യയിൽ വാടും ശരാശരം മുറ്റവും നർത്താല് കുയ്ത്തനം നാൻമുഖനാർ പെച്ച നാട്ടുളേ. നൂറ്റി എൺപത്തൊമ്പത് അതാ കർത്താർ രാമപിരാനൈ അല്ലാൽ മറ്റും കർപ്പറോ
குர்பா முதலா சொல்லரும்பாது ஒன்றிந்தியே நற்பால யோத்தியில் வாழும் சராசரமுற்றமும் நற்பாலு குய்த்தனம் நான்முகனாற்ற தனாட்டுழையில் பிரியகிதங்களை அனுசந்திப்பார். திருவயோத்தியில் உண்டான சகல பதார்த்தங்களையும் நிர்சேசுகமாக சம்சேஷ விசேஷ சுகதுக்கராம் படி பண்ணின பண்ணி அப்படின ஏழாம் பத்துல அஞ்சாம் திருவாமொழி, அஞ்சாம் திருவாமொழியில வீட்டுல பிரவேசம் முதல் பாட்டு பிரியகிதங்களை அனுசந்திப்பார். கற்பார்கள் சப்தத்துக்கு அர்த்தம் பிரியத்தையும் ஹிதத்தையும் அனுசந்தி, ஒரு விஷயத்தை கற்பது ஒரு விஷயத்தை பயில்வது அபியசிப்பதுனா எதுக்காக பயில்வது? ஒன்னு இப்ப பயில்கிற காலத்திலேயே ஒரு சுகமாக இருப்பது, இப்ப சுகமா இல்லாட்டாலும் பின்னால ஹிதமா வந்து தலை கட்டுவது, இந்த ரெண்டு காரணத்துக்காகத்தான் அபியாசம். கல்வி கற்பதுங்கிறது எதுக்காக இல்லையா? அபியாச காலத்திலேயே ஏற்பட்ட மன சந்தோஷம் ஒண்ணு. ரெண்டாவது, அப்பொழுது ஒரு சந்தோஷமா இருந்தாலும் இல்லாட்டாலும் பின்னால வந்து ஒரு ஹிதமாக தலை கட்டுவது. அதனால கற்பது என்பது பிரிய ஹிதங்களை அனுசந்திப்பது. பிரிய பிரியம்ங்கிறதானது அபியாச கால ஜன்யமான சுகம். ஹிதம் என்பதானது உத்தர காலத்துல ஆபத்து வரும்போது அவசியமா வந்து ஹிதமாக தலை கட்டுவது. இப்படி கற்பா பிரிய ஹிதங்களை அனுசந்திப்பார், திருவயோத்தியில் உண்டான சகல பதார்த்தம் இல்லையா அனுசந்திப்பார், சக்கரவர்த்தி திருமகனை மட்டும் தவிர வேறொன்றை பிரியமாகவோ ஹிதமாகவோ அனுசந்திக்க மாட்டார். பிரியகிதங்களை அனுசந்திப்பார் கற்பார், ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பார் இல்லை. மற்றும் கற்பானா சக்கரவர்த்தி திருமகனை அல்லது வேறொரு விஷயத்தை பிரியமாகவோ ஹிதமாகவோ அனுசந்திக்க மாட்டார்கள். ஏன் அப்படின்னு கேட்டா காரணம் சொல்றா, கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றொருவரை மற்றொன்றை கற்க மாட்டார்கள். ஏன் கேட்டா புற்பா முதலா புல்லிரும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலு குய்த்தம். ஏன் அதாவது புற்பா முதலா புல்லிரும்பாதி ஒன்றின்றியே, இல்லையா? எங்கும் பரவி நிற்கிற புல்ங்கிறது சாதனம் இல்லையா, எறும்பு அதிங்கிறதானது ரொம்ப சுத்திரமான ஜந்துக்கள். ஏன் இவைகளுக்கு அயோத்தியில் வாழும் மனுஷர்கள் முற்றவும் அப்படின்னு சொல்லலை அப்படின்னு கேட்டா, அயோத்தியில் வாழும் மனுஷர்களோ மற்றும் உள்ள திபா சுதுஷ்பாத்துகளை சொன்னா அவைகளுக்கு உபாய அனுஷ்டானத்துக்கு சுயம் அரிசத்தை உண்டு. உபாய அனுஷ்டான அரிசத்தை இல்லாததானே புற்பா முதலா புல்லெரும்ப அதி சுத்திரமான ஜந்துக்கள் தாவரங்கள் இவைகளை எல்லாம் கூட நிர்சேதுகமாக சம்சேஷ விசேஷ துக்கராம்படி பண்ணியருளினா. நற்பாலு குய்த்தனம் என்னத்தம் இப்ப ஒரு ஒரு என்ன அர்த்தம் பண்ணிக்கிறா அப்படின்னு கேட்டா, உடனே அவைகளை எல்லாம் திருநாட்டு கேள பண்ணிட்டு போனான், திருப்பா திருநாட்டு கேள பண்ணிட்டு போனான்னாக்க இல்லையா, அதுக்கு எப்படி போனா அப்படி போனா அதுக்கு உபாயம் இல்லையா இல்லையா அப்படின்லாம் கேட்கப்படுது. அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். ஆய்வார் இப்ப செய்யறது என்னன்னு கேட்டா, அவர்களை திருநாட்டுக்கு எழுந்தொழி கொண்டு எழுந்தொழ பண்ணி கொண்டு போனாங்கிறது கூட ஒரு பெரிய உபகாரம் இல்லை. அவைகளை இருக்கிற காலத்திலேயே அவைகளை தன்னைத்தவிர வேறொன்று இல்லாமல் தன்னுடையதான தன்னைத்தவிர வேற தன்னுடைய சம்சேஷமே சுகம் தன்னுடைய விசேஷமே துக்கம் என்னும்படியா நித்து சூரியில் இருக்கும்படியே இந்த சாவரங்களும் அல்ப ஜந்துக்களும் இருக்கும்படியாக பண்ணி வைத்தானே, இதை விடவா பரம்பரித்து கொண்டு போவது பெரிய உபகாரம். ஆழ்வாருக்கு பரமபதத்துக்கு போறது வந்து புருஷார்த்தம் இல்ல, பரமபதத்தில் இருக்கிறது இங்கே வேணும், அதான் புருஷார்த்தம். நீ பரமபதத்தில் இருப்பு தோண்டு இங்க வாழ்ந்து தான் கூப்பிடுறாரு இவங்க, நான் பரமபதத்துக்கு ஒண்ணு பாக்குறேன்னு சொல்லல. ஏன் அதே தாகம் எடுக்கிறது ஒரு இடத்துல, அதுக்கு தீர்த்தம் கொடுக்கறது வேற ஒரு இடத்துலயோ, எனக்கு இங்கதான் ஆசை ஒன்று அனுபவிக்கும் நிஜமா. அதனால ஆழ்வார் இப்ப ஆழ்வார் எதை பெரிய நற்பால் அப்படின்னு பரம புருஷார்த்தமாக எதை சாதிக்கிறார், அங்க போய் நித்திய சூரியர்கள் என்ன பண்றார்களோ
அதை இங்கே இந்த அல்பமான ஜங்கம பதார்த்தங்களும் ஸ்தாவர பதார்த்தங்களும் நித்திய சூழ்நிலைப்படியில் இருக்கும்படியாக, அதாவது தன்னுடைய சம்சேகமே சுகம், தன்னுடைய விசேஷமே துக்கம் என்னும்படியாக இவைகளை பண்ணியதுடன் சக்கரவர்த்தி திருமகனை அல்லது மற்றொருவரை கற்பரோ என்கிறார். இப்ப நமக்கு அர்த்தமே மாறி போச்சு. இப்ப அதை இவைகளை பரமபுரத்துக்கு கொண்டு போனான்ங்கிறது ஒன்றும் பெரிய புருஷார்த்தம் இல்லை. அது என்ன, நான்முகராக பெற்ற நாட்டுள்ளே நற்பாலு குவிக்கணும். இது நற்பாலு குறி உயிக்கக்கூடிய தேசமோ, இதை சிருஷ்டித்தவனே இல்லையா, ரஜோகுணத்தினாலும் சிருஷ்டித்தது. இங்க எல்லாமே இல்லையா இல்லையா நிஷிந்தமும் காமியமும் தான். அப்படிப்பட்ட லோகத்துல நான்முகராக பெற்ற நாட்டுள்ளே நற்பாலு குவிக்கணும். பரமபுரத்தை கொண்டு போய் நற்பாலு குவிக்கிறது யாருமே வேண்டாம். பரமபுரத்தை போனாலே நற்பால் நற்பாலு உஜீவிப்பது. நான்முகனார் பெற்ற நாட்டுள்ளே நற்பாலு குவித்த சக்கரவர்த்தி திருமகனை எல்லாமே கற்பார் இல்லையா, மற்றொன்றை கற்பரோ என்கிறார். கற்பார் இவ்விஷயத்தை ஒழிய புறம்பு கற்கும் அது கல்விக்கு உடல் அல்ல. கற்பார் இல்ல இதத்தாங்க இன்னொன்னு கற்றார்கள் கற்பாரே இல்லை. முதல்ல கற்பார் வேறொன்று கற்பரோன்னு யோஜனம் என்ன இப்ப சொல்ற இல்லையா, கற்பார்னா இதை கற்றால் தான் கற்பார்கள், இதை கல்லாதவர்கள் வேறொன்று கற்பார் கற்பாரே அல்ல. ஏன்னா கல்விங்கிறத என்னன்னு கேட்டா, இந்த சர்வேஸ்வரனான சிவபதியான பகவான பற்றினதான ஞானம் தான் ஞானம். இதை தவிர மற்றவைகள் என்னவா இருந்தாலும் அவைகள் அஜ்ஞானம். தஞ்ஞானம் அஜ்ஞானம் பதோன்ய துக்கம், இது ஸ்ரீ விஷ்ணுபுராண ஸ்லோகம். சம்ஞாயத்தே ஏன ததஸ்த தோஷம், சுத்தம் பரம் நிர்மலமேக ரூபம், சந்திருஷ்யதேவா தெரிஜம்யதேவா தஞ்ஞானம் அஜ்ஞானம் அப்போ அந்நிய துக்கம். பகவானை உள்ளது உள்ளபடியாக சதாகாலின் உபதேசத்தால் அறிவதற்கும், அறிந்தவாறே பகவானை எப்போ மனசில் நிறுத்தி தியானம் பண்ணி அவனை சாட்சாத்தரிப்பதற்கும், சாட்சாத்தரித்தவாறே அவனை புகுந்து அனுபவிப்பதற்கும் இவைகளுக்கு எது கேட்டுவோ அதுதான் ஞானம். இதை தவிர மற்றவர்கள் எல்லாம் அஜ்ஞானம். அதனால கற்பார்னா யாரு, இவ்விஷயத்தை கற்பார் தான் கற்பார், அல்லாதவர் கற்பாரா? ஏன்னா இதை தவிர வேற கல்வி இல்லை. ஞானம் என்பதே இதான். பகவத் லாபத்துக்கு உடலான ஞானம் ஞானமாகிறது, அல்லாதது அஞ்ஞானம் என கடவதிலே. கற்பா ஒருவன் ஒன்றை கற்பது அப்போதைக்கு இனிது என்றார்கள், அல்லது பின்பு ஒரு நன்மையை விளைவிக்கும் என்றார்கள். இல்லையா, ஒரு விஷயத்தை அபியசித்து கற்பதற்கு இது ரெண்ட தவிர வேற எந்த காரணமும் இல்லை. ஏன் சுவாமி அதை கரு கேட்க, இப்ப ஏன் அதை அபியசித்து கருத்துலீங்கிட்ட சுவாமி ரொம்ப ரசமான ஏன் அது சாகித்யம் வியாக்கரணம் வேதாந்தம் சாகித்யம் வியாக்கரணம் தர்க்கம் மீமாம்சை எல்லாம் அப்ப இனிமையா இருக்கு. வாக்கியாசனா கட்ட கட்ட கட்டணும் போறது எல்லாம் நிறையா சம்பாதம் பண்ணா நிறைய சால்வ் போத்துறா அது இனி இனி இனிதாக இருக்கு. வேதாந்தம்னு ஒன்று இருக்கு, அது அப்பொழுது இனிமையாக இல்லாட்டாலும் பிற்காலம் வந்து சிதமாக தலை தலைக்கட்டு. ஆனால் லோகத்தை கற்பது என்பது ரெண்டு காரணம் இருக்குதான். ஒன்னு இல்லையா, அபியாச காலத்திலேயே இனிமையா இருப்பது அப்பொழுதுக்கு இனிமையா இருப்பதுன்னு ஒன்று உண்டு, இன்னொன்று பிற்காலத்தில் வந்து ஹிதமா தலைக்கட்டுதுன்னு ஒன்று உண்டு இல்லையா. இது ரெண்டு இது ரெண்டுக்காகத்தான் கற்பது இல்லையா. ஆக கற்பா ராமபிரானை எல்லாம் மற்றும் கற்பது இல்லையா, பெருமாள் தான் இது ரெண்டும் உண்டு. ராமன் என்பதுனாலே கற்கும் போது இனிமை, அப்பொழுதே ரமயத்தி ஸ்ரீ ராமஹா ரண்ய பிரீணனேனு தாத்து இல்லையா, பிரீதியை விளைவிப்பவன் இல்லையா. திருநாமத்தை ராமாயங்கிற திருநாமத்தை வாயினால சொல்லும் தோறும் இல்லையா மனசுல பிரீத்தி விளை, அது ராம சப்தார்த்தம். பிரான் அப்படிங்கிற சப்தத்துக்கு என்பது உபகாரம் இல்லையா. இவன் தான் அனுசந்தான காலத்துல இனிமையாக இருக்கக்கூடியவன் ராம சப்தார்த்தம். அதுக்கப்புறம் வந்து உபகாரமாக தலை கட்டுவது என்பது பிரான் சப்தார்த்தம். இவனே ராமனும் இவனே பிரானுமானபடி இதை தவிர வேற கற்க வேண்டியது வேற ஒன்று உண்டோ இல்லை. அவையெல்லாம் இவ்விஷயத்தை வழியே ஒழியது. ராமன் என்கிற இத்தால் புறம்பே போகாமல் காட்டும்படியான அழகை சொல்லுகிறது. பிரான் என்று கொண்டு அவ்வழகாலே சேதனை அனன்யாசமாக்கும்படியும் இருக்கும் உபகாரத்தும் சொல்லுகிறது. ஏ தண்ணீர் போல தன்னுடைய ரமணீயத்தும் திறக்கும் அதுதான் திறக்கையா முடியும் உபகாரம் இந்த
இந்த சர்க்கந்தநாதி இதில் சார்ந்தால் நமக்கு அவருக்கு இஷ்டம் இல்லை. கடைசியில் இவர்களுக்கெல்லாம் பெருமாள் பண்ணுகிற உபகாரம் இவர்கள்லாம் தனக்காகணும்னு இருக்கிறதா தான், தான் இவர்களுக்காகணும்னு நீலா தங்கள் சக்கந்தனாதிகள் போல தனக்கு இல்லாமல் தான் இவர்களுக்கு ஆவதுங்கிறது அது சேஷ பதார்த்தத்தினுடைய லட்சணம், சேஷியினுடைய லட்சணம் அது இல்லை. தத்துவத்தை கொண்டு அனுபவம் பண்ணக்கூடாது, தத்துவம் ஜீவிக்கணும், அப்பதான் அனுபவிக்கணும். பெருமாள் எல்லாவற்றையும் தனக்காக கொண்டவன், தான் எதற்காகவும் ஆகமாட்டான். உபாதத்தே சத்தாசி நியமனாதி சிதையிலோ சமுத்தி சிஸ்ரீமான் நிதி வருதி வாழ்வது எல்லா வஸ்துக்களையும் தனக்காக கொள்ளுவனே ஒழிய தனக்காக இல்லாமல் அந்த வஸ்துக்களாக அந்த வஸ்துக்களுக்காக தானாவது என்பது அது சேஷ லக்ஷணம், சேஷி லக்ஷணம். அதனால் அந்த அது வேணா நிலா தென்றல் சந்தனம் தண்ணீர் போல அப்படின்னு வேணா தன்னுடைய ரமணீயத்தும் இல்லையா பிறத்தேயாயிருக்கும் உபகாரத்தும் சொல்லுகிறது. பகவான் இவைகளை கொடுத்து உபகாரம் பண்ணுவது கடைசியில் இவர்களை தனக்காக்கிக் கொள்வது. நமக்கும் பெருமாளுக்கும் வித்தியாசம் சுவாமி இல்லையா, நாம எல்லாம் தனக்கு தனக்குன்னு நினைப்போம், கடைசியில் எதுவுமே நமக்கு இல்லை, எல்லாம் பெருமாளுக்கு. ஏன்னா இந்த வஸ்து அப்படிப்பட்ட வஸ்து. பெருமாளுக்கு கேட்டா தான் பிறர்க்கே பிறர்க்கே நினைப்பேன், கடைசியில் எல்லாம் அவனுக்காக. ஏன்னா வஸ்து அப்படிப்பட்ட வஸ்து. பிரியவாதீட்ட பெருமாள் ஒன்றை அருள் செய்தால் அது செவிப்படாத வழியில் செய்யலாவதில்லை, செவிப்பட்டால் இனிதா என்று இராது. பிரியவாதீட்ட ராகவா பெருமாள் பிரியவாதின்னு நினைப்போம், பெருமாள் பேசுறது எனக்கு இனிமையாவே இல்லை அப்படின்னு சொன்னா, அப்ப பெருமாள் சொன்ன வார்த்தை அவன் காதில் விழலைன்னு இருக்கும். பெருமாள் சொல்கிற வார்த்தை காதில் விழாவிட்டால் செய்யலாவது ஒன்று இல்லை, காதில் விழுந்தால் அது இனிமையா என்று இராது. ஏ பிரியவாதித்த ராகவா செழிப்ப ஆர்த்தித்தான் என்றால் பிரியவாதித்த மூத்தானம் சத்தா யோகி சகல பதார்த்தம் உலகா இருக்கிற எல்லா பதார்த்தங்களுக்கும் பகவான் பிரியவாதி. சரி பிரியவாதி ஆனால் விபாகத்தில் வேறொன்று பலிப்பிக்குமோ, விபாகத்தில் வேறொன்று பலிப்பிப்பதுனாக்க என்ன அர்த்தம், பிரியமா வார்த்தை சொல்லிவிட்டு கடைசியில் விஷயம் நடக்கும்போது அப்பிரியமாக இருக்குது இல்லையா. வார்த்தை சொல்லும்போது பிரியமாக இருக்கு, ஆனால் விழுக்காட்டில் காரியம் நடக்கும்போது அப்பிரியமாக இருக்குன்னா அப்படிப்பட்ட பிரியவாதியோ பகவான் இல்லை. விபாகத்தில் வேறொன்று கழிப்பிக்காதபடி பிரியவாதி மட்டும் சத்தியவாதி அருள் அருள் செய்வதுதான் பூதகிதமாக அன்பு இராது. அதனால பிரியம் சொல்ற வார்த்தை பிரியமாக இருக்கும், செய்கிற காரியம் அப்பிரியமாக இருக்கும் இல்லை. பிரியவாதி சத்தியவாதி சத்தியம் பூதகிதம் புரோக்தம். ஒரு பிரிய இரண்டுமா என்றால் அல்லாததுக்கு சொல்ல வேண்டாவோ இல்லையா. அதனால என்னாச்சு, பெருமாளுடைய தானே பிரியவாதித்துவம் சத்தியவாதித்துவமும் அவனுடைய மனதுக்கு இனிதா இருக்கும் தன்மையும் பஷாத்து ஹிதமாய் கலக்கட்டும் தன்மையும் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டா இல்லையா, நாட்டில் உள்ள நடங்க இவனை தவிர வேறொன்றும் அறியாமல் இருந்தார். ராமோ ராம ராமகிதி பிரஜானாம் அவவத்கதாக ராமபூதம் ஜெகத்சர்வம் ராமே ராஜ்யம் பிரசாசத்தும். பெருமாள் இல்லையா இந்த லீலாபுத்திர இக்ஷ்வாகுநாம் எம்பூமி இந்த பூமி அந்த காலத்தில் ராமோ ராமஹா ராமயிதி பிரஜானாம் அபவத்கதா லோகத்தார் வாயிலிருந்து வெளிப்பட்டது அத்தனையும் ராம ராம ராமயிதி இல்லையா. ஏன் அப்படிங்கிறது ராமபூதம் ஜெகத் சர்வம் இல்லையா, லோகம் முழுவதும் இல்லையா எல்லா யாதொன்று பிரியம் உண்டோ யாதொன்று ஹிதம் உண்டோ எல்லாம் ராமனாகவே இருந்தது. கர்த்தார் ராமபிரானை அல்லால் மற்றும் கர்த்தரோ
தேவதாந்தரமாகிற பகல் கூட்டி கழிக்கும் அவர் இல்லவே. இப்ப இதுக்கு மேல கர்ப்பா ராமபிரான எல்லாம் மற்றும் கற்பரோங்கிற மற்றும் சப்தத்துக்கு அர்த்தத்தை விசாரிக்கிறார். கர்ப்பா ராமபிரானை அல்லால் மற்றும் மற்றும் சப்தத்துக்கு தேவதாந்திரங்கள் அர்த்தம் இல்லை. ஏன்னா தேவதாந்திரம்ங்கிறதான பதரை கூட்டி அப்புறம், ஏன்னா தேவதாந்திரங்கிறது கற்பதற்கு யோக்கியம் அல்லாதது, அதனால அதை பெருமாள் சேர்த்து அப்புறம் அதை தனியாக மற்றும் பிரிக்க வேண்டியது. பதர் கூட்டி கழித்தல்னா என்னத்தம்? அதனால மற்றும் சப்தத்தினால, ஏன்னா தேவதாந்திரங்களுக்கு கற்கப்படும் தன்மையே ஏற்கனவே கிடையாது, அதனால மற்றும் கற்பனும் சொல்லி அவைகளை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கர்த்தா ராமபிரானை அல்லால் மற்றும் அல்லால் மற்றும் அப்படிங்கிறதுனால பரமபதநாதனும் சீராப்ஜிநாதனும் மற்ற விபவாந்தரங்களும் இல்லையா மற்றும் உள்ள எல்லாம் விளக்கப்பட்டு ராமபிரானை கேட்டார் அல்லால் மற்றும் கேட்பதோனா பரமபதநாதனை கேட்க மாட்டார்கள், சீராப்ஜிநாதனை கேட்க மாட்டார்கள், மற்ற கிருஷ்ண நிசிம்மா தேவதாரங்களை கேட்க மாட்டார்கள். மற்றும் சப்தமானது தேவதாந்தரங்கள் ஆகிற பதரை கூட்டி கழிக்கும் அவர் இல்லரே, அதனால பரத்வத்தையும் அவதாராந்தரங்களையும் கழிக்கிறார் மற்றும் அல்லால் மட்டும் என்பதனால். மற்றும் கற்பரோ மற்றும் சப்தத்தினால இல்லையா பரமபதநாதனை தான் பிரதானமா சொல்றது. ஏன்னு கேட்டா இந்த மற்றும் சப்த சுவாரஸ்யம் இல்ல திருவடி வாயினால் வந்த சப்தம் பாவம் நான்யத்ர கட்சதி என்னுமா போல. பாவம் நான்யத்ர கட்சத்தின்னா என்னுடையதான பாவமானது என்னுடைய மனமா சிந்தை மற்றொன்றின் திரட்டதல்ல, மற்றொன்று தான் பரமபதம். மம பாவா அந்யத்ர நகச்சம், என்னுடைய மனோபாவமானது என்னுடைய விருப்பமானது இந்த அந்யத்ர நகச்சத்தின்னா மற்றொன்றில் செல்வதில்லைன்னு இந்த மற்றொன்றுங்கிறதான பரமபதம். பாவோ நான்யத்ர கட்சத்தி என்னமா போல. ஸ்னேகோமே பரமே ராஜன் தொய் நித்தியம் பிரதிஷ்டிதா, இது பாவோ நான்யத்ர கட்சத்தி. கடைசியில பெருமாள் பரமத்துக்கு திருநாட்டுக்கு எழுந்து கொள்ளும் போது இல்லையா இந்த திருவடியும் நீ நம்மோட பரமத்துக்கு வரையறா இல்லையா உமக்கு இல்லையா மோட்ச பிரதானம் பண்ண பரவ அவர் எனக்கு இப்ப வேண்டான்னு. அவர் என்ன சொல்லி வேண்டாம் சொன்னார்னு கேட்டாக்க, ஸ்னேகோமே பரமஹா ராஜன் இல்லையா எழுந்து விழுகிற போது என் வழியே போந்தாலோ என்ன இல்லையா அவ்வளவுதான் எனக்கு ஸ்னேகம் என்கிறார். ஏன் எழுந்து விழுகிற போது, அதாவது திருமால் திருவடி திருநாட்டுக்கு எழுந்து விழுகிற போது திருவடியின் இடத்துல என் வழியே போந்தாலோ இப்ப நான் பரவத்துக்கு போகிறேன் நீரும் அங்க வந்தால் வருகிறோம் அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார் அவளவன்று காணும் எனக்கு ஸ்நேகம். இப்பொழுது இந்த சக்கரவர்த்தி திருமகனா இந்த ஆகாரத்தை விட்டு நீர் பரவத்துக்கு போகிறீர்கள் உங்க கூட நானும் இதை விட்டு அந்த வரலவுக்கு எனக்கு உண்மையில அதாவது இந்த சக்கரவர்த்தி திருமகனாக இந்த ராமனிடத்துல எனக்கு உள்ள பிரீத்தியானது அவ்வளவு அளவுபட்டதல்ல. உமக்கு சக்கரவர்த்தி திருமகனாக சர்வசாதாரணம், சரி இந்த அவதாரம் முடிஞ்சு போச்சு இது எப்படியோ விட்டு நீர் போகலாம், ஆனால் என்னுடையதான ஸ்நேகம் இந்த சக்கரவர்த்தி திருமகன் இந்த ராமாவதாரத்தை இந்த ராமனுடைய திருமேனியில இந்த ராமனுடைய குணங்கள்ல எனக்குள்ளதான ஸ்நேகமானது அவ்வளவு அவ்வளவு அல்லனாக்க அவ்வளவு அல்பம் அல்ல. உடனே நீ கூப்பிட்டாக்க இதை விட்டு அங்க போயிடலாம்ங்கிற அளவுக்கு இல்லை. ஸ்நேகமே பரமோராஜன், எனக்கு சக்கரவர்த்தி திருமகனான உங்களிடத்தில் உள்ளதான ஸ்நேகமானது அளவற்றது. எந்த அளவெல்லாம் யானுடைய அன்பு என்றும் இது இரண்டாம் திருவந்தாதியில கடைசி பாசம். எந்த அளவெல்லாம் யானுடைய அன்பு, நான் உண்மையில வச்சிருக்க பிரீத்தியானது என்னுடைய சொரூபத்தின் அளவோ என்னுடைய சுபாவத்தின் அளவோ இல்லை, அந்த அன்பானது உள்ளளவு எந்த அளவல்ல. அவன் யார இல்லையா சங்கோஜ விகாசத்தை அடையக்கூடிய தருபூத ஜானத்தை உடைய இல்லையா அணுவான சொரூபத்து என்னுடைய சொரூப ஜானம் அணு, என்னுடைய தனுபூத ஜானம் விபுவா இருந்தாலும்
இல்லையா, கர்மாக்கெல்லாம் சந்தோஷத்துக்கு அஸ்தம் அடைஞ்சு கொண்டிருக்கிறது. அதன் அளவில் நான் உன்னிடத்தில் வச்சிருக்கிற பிரீத்தி, நான் உனத்தில் வச்சிருக்கிற பிரீத்தி எவ்வளவுன்னா விபுவான உன்னுடைய சொரூப ஞான தலைவி, அல்லது சந்தோஷமற்ற உனது தர்மம் உன்னுடையதான தர்மபூத ஞான தலைவி எனக்கு உன் மேலே உள்ள அன்பு, எனக்கு உண்மையில் உள்ளதான அன்பு எந்த அளவல்ல உந்த அளவு. எந்த அளவல்ல யானுடைய அன்பு என்றும் உயிரின் பரமன்றி பெருகுமால் வேட்கை என்னமா போல். இது உயிரின் தலைவன் பரமின்றி பெருகுமால் வேட்கைங்கிறது திருக்காக்கரை அப்படிங்கிற திவிதேசத்துல இல்லையா, தெருவெல்லாம் காவிகமல் திருக்காக்கரை மருவிய இல்லையா, மாயந்தன் மாயன் நினைவுரேன்னு சொல்ல முடியா. இந்த திருக்காக்கரைங்கிற திவிதேசத்துல இருக்கிற பகவானுடைய ஆச்சரிய சுவாவம், அந்த ஆச்சரிய சுவாவம் என்னன்னு கேட்டாங்க இல்லையா, அவனை நினைக்கும் தோறும் என் மனசுல பெருகிறதான இல்லையா அன்பு வேட்கையானது எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டா, என் உயிரின் பரமன்பு இல்லையா, என்னுடைய ஆத்மாங்கிற சப்தத்துக்கு உயிர், என்னுடைய ஆத்மா, என்னுடைய ஞானம், என்னுடைய பிராணம், இவைகள் எல்லாவற்றையும் சேர்த்தாலும் இல்லையா அவனுக்கு அவன் மேல எனக்கு எழுகிற பிரீத்திக்கு வேட்கைக்கு இதெல்லாம் அளவாகாது. உயிரின் பரமன்றி இல்லையா பெருகுமால் வேட்கை யாரை நினைத்து, தெருவெல்லாம் காவிகள் காவிகமிழ் திருக்காக்கரை மருவிய மாயந்தன் என் மாயன் நினைவு இல்லையா என்ன, அதாவது இதெல்லாம் எதுதானா இந்த திருவடியுடைய வாக்கிய சமாச்சியத்தை சமர்ப்பி. திருவடி என்ன சொல்ற, எனக்கு உண்மையில் உள்ள அன்பானது இல்லையா நீ கூப்பிட்டவன இதை விட்டு உன் பின்னால வரத்துக்குரிய அந்த அளவுக்கான அன்பு அல்ல. காலகட்டம் உள்ளளவு இந்த நீ நடந்ததான இந்த இடத்தையே முகந்து கொண்டு உங்களுடைய ஆக்காரத்தையே சக்கரவர்த்தியின் திருமேனியே மனசில் நினைச்சிருக்கிற அந்த ஆக்காரத்தை தான் நான் விரும்புகிறேன் வழியே இல்லையா, உங்களோட வந்து இல்லையா அந்த எல்லாருக்கும் இருக்கிற அந்த ஆக்காரம் வேண்டாம், எனக்குன்னு இல்லையா அசாதாரண ஆக்காரம் இந்த சக்கரவர்த்தியின் ஆக்காரம் ராஜன்னு பொய் இதுதானும் என்னால் வந்ததன்று ரஞ்சை தீட்டி ரஞ்சையை தீட்டி ராஜா, எனக்கு உண்மையில இவ்வளவு பிரீத்தி பிரிவு அளவுகிறந்த பிரீத்தி உண்டாதுக்கு நான் காரணம் இல்லை, உன்னுடைய ரஞ்சன சுபா ரஞ்சக தீட்டி ராஜா நித்தம் பிரதிஷ்டிதா. இப்படி சொன்னா ராஜன் மற்றொரு பொழுது கொள்கிறோம் என்றால் அது செய்ய உண்டாது. அது பெருமாள் சொன்னார் சரி இப்ப வேண்டாங்கிற அப்புறம் இன்னொரு சமயம் உனக்கு விருப்பமான பொழுது நம்ம பரமபுரத்துக் கொள்கிறோம்னா அதெல்லாம் இல்லையா, அப்படி ஒரு பொழுது வராது. உண்மை மேல இருக்க ஆசை தனிந்து சரி பரமபுரத்துக்கு போவோமாங்கிற ஆசை எனக்கு ஒரு நாள் உண்டாகுமானால் அன்றைக்கு என்ன கொள்ளலாம் என்று எண்ணி இருந்தால் அந்த ஆசையும் விட்டுடுங்கிறார் பெருமாள். சரி நித்தியம் பதிச்சுட்டாங்க இப்பொழுது ஒன்னாதாசில் மற்றொரு பொழுது கொள்கிறோம் என்றால் அது செய்ய ஒன்னாது. தர்மியை பற்றி கிடைக்கிறது ஒன்றாகையாலே ஏன் நித்தியம் பிரதிஷ்டிதா, தர்மத்தை பற்றி கிடப்பது ஒன்றானால் அது அப்பப்போ சந்தோஷிக்கும் விகசிக்கும் மாறும். தர்மியை பற்றி கிடைக்கிறதானால் அதுக்கு மாற்றமே இல்லாமல் எப்பொழுதும் அதுவாக இருக்கும். இப்ப இயன்ற மோட்சத்துக்கு போனா அவனுடைய தர்மபூத ஜாதிக்கு இந்த சங்கோட்டம் தீர்ந்து விசாசம் உண்டாகுமே வழிய இல்லையா, ஆத்மஸ்வரூபம் என்றைக்கு இன்னைக்கு இருக்கிறதா நீ, அதுல மாறுபாடே ஏற்பட போவதில்லை. நித்தியம் பிரதிஷ்டிதா இது தர்மியை பற்றி கிடைக்கிற ஒன்றாகையாலே இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இல்லையா இந்த பிரீத்தி குறைந்து இல்லையா பரமபுரத்துக்கு போகிற பிரீத்தி உண்டாகும்னு அதுவும் என்ன உண்டாது. ஸ்னேகபூர்வம் அனுத்தியானம் பக்தி பக்தி ரீதியேன்னு பக்திக்கு லட்சணம் டிஃபரன்ஸ் என்ற இடத்துல என்ன சொன்னார், ஸ்னேகம் தான் பக்தி. அளவுபட்டேகம் சொல்ல முடியாது, ஒவ்வொரு சப்தத்தினுடைய அர்த்தமும் அதனுடையதான பூர்ணம பூர்ணத்துக்கான அர்த்தமா சொல்லும், கொஞ்சம் ஸ்னேகத்தை ஸ்னேகம் சொல்றது இல்லை, ஸ்னேகம்னா பக்தி ஸ்னேகபூர்வம் அனுத்தியானம் பக்தி வீக்கிறது.
யா பக்தி, அதாவது பிரீத்தி. தன்னை காட்டிலும் தாழ்ந்த பிரசலத்தை தனக்குள்ள பிரீத்திக்கு காரூண்யம்னு பேர். தனக்கு சமமான பிரசல தனக்குள்ள பிரீத்திக்கு நட்பு சக்கியம்னு பேர். தன்னை காட்டிலும் பெரியவர்களிடத்த தனக்குள்ள ஸ்நேகத்துக்கு பக்தின்னு பேர். மூணுமே ஸ்நேகம் தான், மூணுமே பிரீத்தி விசேஷம் தான். தன்னை காட்டிலும் குறைவானவரிடத்துல தனக்கு உண்டாகிற ஸ்நேகம் தயம், தனக்கு சமமானவர்கள் தனக்குள்ள உண்டாகிற ஸ்நேகம் சத்தியம், தன்னை காட்டிலும் உயர்ந்தவர்கள் தனக்கு உண்டாகிற ஸ்நேகம் பக்தி. ஸ்நேகம் அதனாலதான் கேட்கிற ஸ்நேகம் வேற பக்தி வேறையா அப்படின்னு செய்த ஸ்நேகமே பரமோராஜன் சாத்தியார். இப்ப பக்திக்கு நீயத்தான் சாதிக்கிறார். ஆக ஸ்நேகம் ஆவதன் பக்தி ஆவதன் என்னில் பெருமாளின் உடைய செல்லாமை திறந்து வித்ரேகத்தில் முடிந்த சக்கரவர்த்தியின் நிலை ஸ்நேகம். பக்தியாவது நீ என்ன புருஷ என்னும்படியாய் முறையறிந்து பற்றி நிறைய பெருமாளின் நிலை. அதாவது அளவற்ற பிரீத்தி இல்லையா, சக்கரவர்த்திக்கும் பெருமாள் மேல இருந்தது, இளைய பெருமாளுக்கும் பெருமாள் மேல இருந்தது. சக்கரவர்த்திக்கு இருந்த பிரீத்தி எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டாக்க, இனி பெருமாளை கண்ணால காணப்போவதில்லை அப்படின்னு சொன்ன உடனே பெருமாளை உரிய செல்லாமல் இருந்த அந்த கணத்தையே பிராணன் விட்டாரே, அது அவருக்கு இருந்த ஸ்நேகம். அந்த பிரீத்தியும் அளவுக்கு உட்பட்டு போய், அதுவும் அளவு கிடந்த பிரீத்தியா இருக்கிறதுனால்தான் பெருமாளை உரிய செல்லாமல் இருந்த உடனே பிராணன் விட்டார். இப்ப இளைய பெருமாள் இருக்காரே, இவருடையதான பிரீத்தி பக்தி எனப்பு என்னன்னு கேட்டா, அவர் பெருமாளை ஒழிய செல்லாம பிறந்தது, இவர் பெருமாளை ஒழிய செல்லாமே வராது, பெருமாளை பிரியாதபடி பார்த்தார். ஏன் பெருமாளை குருஷ்வமான அனுச்சரன் வைதவன் நேகவித்தியத்தை என்னை உமக்கு தாசபூதனாக ஏற்றுக்கொள்ள வேணும்னு இல்லையா பெருமாளை நிர்பந்தித்து கூட போய், அவர் நில்லுன்ற போது நின்று, அவர் வாய் என்ற போது போய், இப்படி சர்வ விதமான கைங்கரியங்களையும் பண்ணி அவனோட இல்லையா பிரியாமல் வாழ்ந்தாரே, அது பக்தி. பிரீத்தி ரெண்டு பேரும் ஒரே அளவு தான். இது கொஞ்சம் கெட்டிக்காரத்தனமான பிரீத்தி. இளைய பெருமாள் சக்கரவர்த்தி அளவு கிடந்த பிரீத்தினால பெருமாளை ஊழிய செல்லாம பிறந்தது பிராணன் விட்டது அவருடைய ஸ்நேகம். பெருமாளுக்கு தனக்கு பிரிவே ஏற்படாதபடிக்கு குருஷ்வர என்று அவருக்கு தன்னை தாசபூதனாக போர்ஸ் பண்ணி ஏற்றுக்கொள்ள வைத்து இல்லையா பெருமாள் பின்னே போய், அவர் நில்லன்னால் நின்று, அவர் வாழ்ந்த பின்னால் போய், சர்வதேச சர்வகால சர்வாவசு சர்வதிகமான கைங்கரியங்களையும் பண்ணி பெருமோடு நீக்கம் இல்ல அடியாராக இருந்தாரே, அந்த பிரீத்தி பக்தி, இந்த பிரீத்தி ஸ்நேகம். ஆமா பொதுப்படம் பெருமாள் மேல காரூண்யம் கிடையாது, பெருமாள் அக்ஷிக்கிணர்ல சக்கரவர்த்தி காரூண்யப்படுது, ஸ்நேகம் அளவு கிடந்த பெருமாள் மேல யாருக்கும், பெருமாள் மேல ஒத்தே ஒருத்தருக்கு தான் தயவு வரும். தெரியுது அது அகல கிள்ளிய நிறையும் என்று வீட்டில் சாதிக்கிற பெருமாள் தயையினால் ஜெகத்தை சிருஷ்டிக்கிறான்னு பிரசித்தம். தயமான மனஹான்னு பட்டம் சாதிக்கிறார். ஏன் ஒரே சோகம் அசித விசித்தான் பிள்ளைய ஜந்து நகரவுக்கு ஜாத நிறுவேதா இல்லையா கரண கலைவர் யோகம் விசதி இல்லாத கருணையை சொன்னு இல்லையா பெருமாள் கருணையினால் ஜெகத்தை சிருஷ்டிக்கிறான். இது பட்டம் சாத்திருக்கார், தேசியம் சாத்திருக்கார், சாஸ்திரமும் சரி, யாருடைய கருணையினால? ஏன்னா நம்முடைய இந்த சித்திக்கப்படுகிற பதார்த்தங்களுடைய செல்லாமையை கண்டு சித்திக்கிறானாயும் தந்தையினால் சித்திக்கிறான். ஏன் பெருமாள் இருந்தாலும் சித்திக்கிறான், தன்னுடைய செல்லாமையினால் சித்திக்கிறான். இப்ப ஏகாக்கியினரமேத்த
இந்த வஸ்துக்களை விட்டு தான் இருக்க முடியாது. தன்னுடைய செல்லாமையினால சித்திக்கிறான். அப்ப இவன் இவனுடைய செல்லாமையை பார்த்து செல்லாமை தான் ஒருத்த மேல தயை ஏற்படுறதுக்கு காரணம். அதனால பெருமாள் இந்த ஜகத்தை தயையை கொண்டு சித்திக்க யாருடைய தயையை கொண்டுன்னு கேட்டா தன்னுடைய செல்லாமையினாலே. ஏன் பெரிய பெரிய ஆட்டியா ஐயோ பாவம் இப்படி கஷ்டப்படுறாரு அப்படின்னு அவருக்கு இவன் மேல தயை பெருக அந்த தயையை கொண்டு ஜெகத்தை சித்திக்கிறான்னு. அகலகில்லியை நிறையும் அப்படிங்கிறதுல வியாக்கியானம் பண்றாங்க. அதனால பெருமாள் மேல திராட்சியை வேறு சக்கரவர்த்திக்கு பெருமாள் மேல தயை ஏற்பது. சக்கரவர்த்திக்கு பெருமாள் மேல அளவு கடந்த ஸ்நேகம். எவ்வளவு ஸ்நேகம் கேட்டா அதன் இல்லாம ஒரு கணக்காலம் கூட பிராணனை தரிக்க முடியாத அளவுக்கு ஸ்நேகம். இளைய பெருமாள் எப்படின்னு கேட்டா அவரும் இவரை விட்டு பின்னா ஒரு கணக்காலம் கூட தரிக்க மாட்டார். ஏன் அதுக்கு வாய்ப்பு இல்லாதபடி பண்ணிட்ட பக்தி அவருக்கு ஒரே அளவு ஸ்நேகம் தான். இது ஒரு பிரகாரமானது அது ஒரு பிரகாரமா இருந்தது. இதுதான் ஸ்நேகத்துக்கும் பக்திக்கும் உள்ள ஸ்நேகம் ஆவது என் பக்தி ஆவது என்ன கேட்டா ரெண்டும் வஸ்து ஒண்ணுதான் பிரகாரம் வெவ்வேறு. புருஷமா மனுஷன் என்னும்படியா முறையிலிருந்து பற்றி நிறைய பெறுவாங்க. வீர உங்களுடைய வீரம் கொண்டு புறம்பே வென்றீர்னா இங்கும் வெல்ல முடியாது. நானும் அவனாக அவனாக தானும் அவனாகையாலே சோர்ப்பித்த துறையை பிடித்து சொல்லுகிறான். ஏன் வீர நீ ராஜம்னு சொல்லுது உங்களுடையதானே வால்லபியத்தை காட்டியும் என்ன நிர்பந்திக்க முடியாது. உங்களுடைய வீரத்துக்கும் தோற்பேன் அல்ல இந்த விஷயத்தில். ஏன்னா உங்களுடைய வீரம் கொண்டு புறம்பே வென்றீர்னா இங்கும் வெல்ல முடியாது. இல்லையா தானும் அவனாகையாலே சோர்ப்பித்த துறையை பிடித்து சொல்லுகிறான். பாவோ நாணயத்தை என்னை மீட்டீராகிலும் என்னுடைய நெஞ்சை மீட்க போகாது. இப்ப நீ நிர்பந்தப்படுத்தி அதான் இல்லையா நான் சொல்றதுதான் நான் தானே மாஸ்டர் நீ தான் சர்வெண்ட் நீ நம்ம கூட பரமபுரத்துக்கு வந்து என்னை நிர்பந்தித்து நீ பரமபுரத்துக்கு கொண்டு போகலாம். என் நெஞ்சை உமால கொண்டு போக முடியாது. ஏன் பாவோ நாணயத்தை கட்டதி என்னை வீட்டீராகிலும் என்னுடைய நெஞ்சை மீட்க போகாது. என்னுடைய நல்லெஞ்சன் தன்னை அகழ்விக்க தானும் சில்லானி என்னுமா போல சர்வசக்தியான அவனாலும் மீட்க போகாது என்கை. நான் அந்நியத்ர கச்சதி அந்நியத்ரா என்பதாவது கண்ட கண்கள் மற்றொன்றினை காணா என்னுமா போல. அந்நியத்ர என்று போகிற விடத்தில் பேரும் சொல்லிய அசத்தியமானபடி. ஏன் பரமபதம் சொல்றதுக்கே இவர் இங்க இருக்கிற இந்த பெரியவன் பெரிய பெருமாளுடைய அனுபவத்தை விட்டு பரமபுரத்துக்கு போகணும்னு சொன்னா இந்த பரமபுரத்து பேரை சொல்றதுக்கோ கேட்கறதுக்கோ பிடிக்கல. ஏன் இங்க இருக்கிற பெரிய பெருமாளுடைய அனுபவத்தை விட்டு பரமபுரத்துக்கு போறதுன்னா ஏன் அது அந்த அந்த பரமபுரத்து பேரை சொல்லக்கூட பிடிக்கலைங்கிற. அதுதான் என் அமுதினை கண்ட கண்டு மற்றொன்றினை மற்றொன்றுங்கிறது பரமபுரத்தை குறிக்கிறது. அதே மாதிரி இவர் சொல்ற இல்லையா பாபம் நாணயத்து சிந்தை மற்றொன்றின் திறப்பதல்ல தன்மை தேவபிரான். இதெல்லாம் நம்ம சொல்ற திருவாரணுங்கிறதான திவிதேசம் தீவினை தீவினை உள்ளத்தின் சார்பில்லவாகி தெளிவினை தெளிவிசும் வேறலுற்றார் இல்லையா நாவினுள்ளும் சொல்லினுள்ளும் இல்லையா நவிந்துதோ தொழிலுள்ளும் யாவரும் வந்து வணங்கும் பொழுது திருவாரம் விளையதனை மேவி வளர்ந்து கைதொழ கூடுங்கள் என்னும் என் சிந்தனையே. இல்லையா தீவினை உள்ளத்தின் சார்பல்லவாகி பக்தியினாலே பக்தியினாலேயோ இல்லையா மனசுல இல்லையா தீவினை உள்ளத்தின் சார்பல்லவன் மனசுல பாபங்கள் வாசனா பரியந்தமாக இப்படி புண்ணிய பாப ரூப கர்மாக்கள் எல்லாம் வாசனையோடு சேர்ந்து அழிந்ததாக அடுத்தபடியா பரமபுரத்துக்கு அந்த பரமபுரத்துக்கு வாழ்வாரை கொண்டு போவதற்கு பெருமாளே வந்து காத்திருக்கான். தெளிவு சிந்து இருக்கான். ரெண்டு ஒரு மார்க்கம் போறது ஆழ்வார் கேட்கிறார் பெருமாளை பெருமாளே இது இப்படி போன இதான் அஸ்ராதி மார்க்கம் இதுல போனா புனராவர்த்தி இல்லாத பரமபுரத்துக்கு போய் நம்ம கைங்கரியம் பண்ணி நித்திய சூரிய சோடை கலந்து உஜ்ஜீவிக்கலாம். அதுதான் சரி.
அதில் போட்டிருந்தால் இந்த பக்கத்தில் ஒரு மார்க்கம் போடுறது, இது எங்கே போடும்? இது இந்த திருவாரணம் இளைஞர்தான் டிவிடேஷன் போடுறோம். ஆழ்வார்னா சரி நான் அதுலேயே போடுறேன். ஏன்னா அங்கே இருக்கிற பெருமாள் திருவாரண நிலையில் எதுக்கு வந்திருக்கான்? திருவாரூரி கேட்க இவ்வாழ்வார திருவாரூரி பாட சொல்லி கேட்க வேண்டும் என்பதற்காக அவன் இங்கே வந்திருக்க. அதுபோல ஏன் திருவாரூரிக்கு நாம பேருக்கு போறோம்? ஒருவேளை பெருமாள் இல்லையா நம்ம காண்பதற்காக இருக்கார இல்லையா, ஜெருவன் மேல ஏறி வந்தால் கூட இல்லையா ஏதோ முறைக்கு ஒரு வணக்கம் சொல்லி நாமளும் நம்ம வந்து வெளியே போவோம். ஏன்னா நமக்கு திருவாரூரில் இருக்கிற பெருமாள் தான் உத்தேசம், பெருமாள் உத்தேசம். ஏழாம்பதுல வேஷ் அடிக்கிறார் இங்கதான் இருக்கு. எந்தி முப்பது நெஞ்சு மாணபுரம் புக்கு 34 கூடுங்கொல் வைகளும் கோவிந்தனை மதுசூதனனை கோளறியை ஆடு பறவை மிசை கண்டு கைதொழு தண்டி அவனுரையும் பாடும் பெரும்புகள் நான்குரை வேள்வி ஐந்தங்கம் ஆறாங்கம் பன்னினர்வாய் நீடுபொழு திருவாரண உலகோட வாய்ச்சுங்கள். இது 3 பாட்டு 7-10 என்ன வியாக்கியம் பண்ற இல்லையா? ஏ கோளறிஞ்சபடி ஆடு மிசை பறவை கண்டு வெற்றி புள்ளின் மேலே கண்டு அன்றைக்கே சர்வேஸ்வரன் திருவாரணம் நாம் இங்கிருந்து திருவாரூரிலேயே பிராப்தியம் என்று நினைத்து போக நினைத்தோமானால் அவனே என்ன பண்ணுவான்? ஆக ஆழ்வார்கள் இருக்கிறதான இந்த திருநகரி தான் நமக்கு உத்தேசம் என்று அவனை எழுத்தாப்புல புறப்பட்டு வருவான். எப்படி பெருமாளுக்கு ஆழ்வாருக்கு எப்படி பெருமாள் இருக்கிற இடம் எப்படி பிராப்தியமோ அது பெருமாளுக்கு ஆழ்வார் இருக்கிற இடம் உத்தேசியம். திருவாரூரிலே பெருமாள் இருக்கா போய் சேவிச்சுட்டு வருவோம் நம்ம கிளம்பினா பெருமாள் என்ன பண்ணுவான்? இல்லையா இந்த திருநகரில் ஆழ்வார் இருக்க அவரை போய் கட்டாட்சிட்டு வருவோம் அவன் எழுத்தாத்துல கிளம்பி வருவோம். அப்ப நம்ம எழுத்தாத்துல சந்திப்போம். ஏ நாம் திருவாரூரிலே பிராப்தியம் என்ன போகிற உபாதி அவனும் திருநகரை உத்தேசம் அமைந்து வாரான் இருக்குமிலே அப்பொழுது நடுவழியில அவன் தருத்மான் மேல வருவதை கண்டால் இல்லையா கைதொழுது காரியம் கொண்டிருந்தவன் கிட்டினால் கைதொழுகைக்கு பிராப்தி உண்டிலே அதனால முறை தப்பாமல் அவனை ஒரு அஞ்சலி பண்ணிட்டு நாம் அவனை விட்டு அவனுடையும் அவன் இராட்டங்கும் ஊர்ல போய் புகக்கடவும். பகல சுத்துற ஊர்லாம் தன் ஊர் இல்ல எங்க போய் ராத்திரங்கானோ அதுதான் அவனு. பகல் போய் ஆபீஸ் போவோம், ஹோட்டலுக்கு போவோம், அங்க போவோம், இங்க போவோம், காட்டுக்கு போவோம், ராத்திரியான அதோ அதனால அதுதான் எங்க ராத்தங்கிறவனோ அதான். ஏன்னா அவனை பகல் அங்கங்க பார்த்த இடத்துல அதனால நாம் அவனுடையும் இல்லையா திருவார நிலையில போய் அவனை அதனால நமக்கு பெருமாள் உத்தேசம் இல்லை, திருவார நிலையில இருக்கிற பெருமாள் தான் உண்டு. திருவார நிலைங்கிற தேக விசிஷ்டமான பெருமாள் தான் உத்தேசம் என்கிற அதனால இங்கேயும் இல்லையா நான் அந்நியத்திர கட்சதி கண்ட கண்கள் மற்றொன்றினை காணா என்னுமா போல அந்நற்ற அப்படின்னு அவர் மற்றொன்றுன்னு சொன்னது போல போகிற விடத்திலே பேரும் சொல்லுக அசக்கியமானபடி மற்றாரானும் உண்டென்பார் என்பது தான் அதுவும். அதாவது ஆறானும் மற்றது உண்டு என்பார் யாரானும் பரமபதனும் ஒன்று இருக்கு அங்கே போனால் பரிபூர்ண பகவதும் அதெல்லாம் நம்பாதீங்க காதல வாங்காதீங்கன்ற. ஏன் அச்சாவதாரத்தை அனுபவிக்கிற அனுபவம் தான் அனுபவம். இதை விட்டு மற்ற ஆறானும் உண்டென்பார் ஆனதுவும் அதெல்லாம் ஏறார் முயல் விட்டு காக்கைக்கும் போகுது அப்படின்னு மடல்ல திரும்ப ஆகினால
பாவு நாணய பிரகட்சதி என்கிறார். இது இதுக்கு அடுத்தபடியா அடுத்த பாசுரத்துல இன்னும் நாட்டில் பிறந்தவர் நாரணர் காலந்தியா வரும். இதுக்கு அடுத்த பாசுரம் நாட்டில் பிறந்தவர் நாரணர் காலந்தியா வரும். நாட்டில் பிறந்து படாதனப்பட்டு மனிதர்கான் நாட்டை நலிவு மரக்கரை நாடி தடிந்திட்டு நாட்டை அழித்து உய்ய செய்து நடந்தவை கேட்டுமே. நாட்டில் பிறந்தவர் நாரணர்க்கு ஆளுந்தியா வரும். நாட்டில் பிறந்து படாதனப்பட்டு மனிதர்காய் நாட்டை நலிவு மரக்கரை நாடி தடிந்திட்டு நாட்டை அழித்து உய்ய செய்து நடந்தமை கேட்டுமே என்கிறார். ஏன் நாட்டில் இரண்டாம் பாட்டு மேல் சொல்ல போகிற குணங்களை பிரகிருத்தியே கீழ்பாட்டில் சொன்ன குணமும் குணஹானி என்று மேலில் பாட்டுகள் குணாதிக்கம் சொல்கிறது என்று அருள் செய்வர். ஏன் நாட்டில் பிறந்தவர் இப்பாட்டில் திருவையோத்தியில் உள்ள ராமகுணைக்கு தாரகனாக பண்ணின அளவேயோ நாட்டில் உள்ளாருடைய விரோதிகளை போக்கி ரட்சிக்கும்படிக்கு என்கிறார். சக்கரவர்த்தி மகன் அயோத்தியில் உள்ளவர்களே தன்னுடைய குணைந்த தாரகர்களாக பண்ணி தன்னை ஒழிய செல்லாதவர்களாக பண்ணினான் அப்படின்னு பெரிய உபகாரம் சொன்னான். அது ஒரு பெரிய உபகாரமும். இப்ப இந்த தசகத்தை எப்படின்னு கேட்டா மேன்மேல் உள்ளதான குணம் சொல்ற குணமானது கீழ்த்து சொன்னதெல்லாம் குணஹானி என்னும்படியாக இருக்கும். ஏன் கீழ்பாசுரத்தில் பெருமாளுக்கு என்ன உத்கிருஷ்ட குணம் சொல்லிட்டு அயோத்தியில் உள்ள சகல ஜந்துக்களும் ஜீவராசிகளும் தன்னை உரிய செல்லாதபடி எப்பொழுதும் தன்னுடைய சம்சேஷமே சுகம் தன்னுடைய விசேஷமே துக்கம் என்னும்படியாக தன்னை உரிய செல்லாதவைகளாக பண்ணினான் அப்படின்னு தானே சொன்னோம். அது ஒரு பெரிய குணம் இல்லை. ஏன் ஏன்னு கேட்டா அது யாருக்கு செய்தா அயோத்தியில் உள்ள ஜந்துக்களுக்கு மட்டும் செய்யும். இந்த நாட்டில் உள்ளதான இந்த லீலா கூத்தியில் உள்ள அத்தனை பேர் இருக்கும் அவர்களுக்கு பல பல அவதாரங்களை பண்ணி அவர்களுடைய விரோதிகளை எல்லாம் தீர்த்து அவர்களை பரம பிராப்தியமான பரமபுரத்தை கேட்டிதானே இந்த உபகாரத்தை பார்த்தா செய்ய சொன்ன உபகாரம் சமுத்திரத்தை கோஷ்பலம் போல அளிக்கும். ஒரு குறுகிய தேச விசேகத்தில் உள்ளவருக்கு பண்ணின உபகாரம் அது நாட்டில் பிறந்த ரத்தன பேருக்கும் பண்ற உபகாரம். சில தான் பிறந்தவங்களுக்கு தன்னுடைய கம்யூனிட்டிக்கு மட்டும் பண்றவார்கள் அவள் அல்போபகாரிகள் இல்லையா. எல்லாருக்கும் சேர்ந்து நாட்டில் பிறந்தவர் அத்தனை பேருக்கும் விரோதி நிரசன பூர்வமாக இஷ்டப்பிராப்தி பரியந்தமாக பண்ண உபகாரமாகிற இந்த மகா குணத்தை பார்த்தால் கீழ் சொன்ன குணமானது குணஹானி நாட்டில் திறன். இப்பாட்டில் திருவயோஜியர் உள்ள ராமகுண குணைக்க தாரகராக பண்ணின அளவேயோ நாட்டில் உள்ளாருடைய விரோதிகளை போக்கி ரட்சிக்கும்படி என்கிறார். அது திருவயோஜியில் உள்ளாருக்கு மட்டும் பண்ணினது, இது நாட்டில் பிறந்தவர் அத்தனை பேருக்கும் பண்ணது. நாடு மட்டுமல்ல பெருமாள் எத்தனை அவதாரம் பண்ற நாட்டில் பிறந்துனாக்க பொருள அவதாரங்களை பண்ணி ராமாவதாரத்தில் பண்ண உபகாரம் அல்ப உபகாரம் சொல்லும்படியாக எத்தனையோ அவதாரங்களை பண்ணி நாட்டில் உள்ளவர்கள் அத்தனை பேரையும் அவர்களுக்கு விரோதிகளை நிரசித்து அவர்களை பரம புருஷார்த்தத்தை அடைகிட்டுதான் இந்த உபகாரத்தை பார்த்தா கீழ் சொன்ன உபகாரமானது அல்போபகாரம் என்னும்படியா இருக்கும். நாட்டில் பிறந்தா இல்ல நாட்டில் பிறந்தவர் நாரணர் காலந்தியா வரும். நாட்டில் பிறந்தவர்னா சொல்ல எல்லாரும் நாட்டு தமிழ் காட்டிலேயே பிறப்பா
நாட்டில் பிறவாதார் இல்லையே, அப்ப நாட்டில் பிறந்தார் என்ன நிர்தேசம்? எல்லாரும் நாட்டில் தான் பிறந்தார்கள். ஆனால் நாட்டில் பிறந்தார்ங்கிறதுக்கு தாற்பயம் என்னன்னு கேட்டால், இல்லையா, நாடுனா ராமகுணங்கள் நடையாடும் தேச விசேஷம். வெறும் அயோத்தி மட்டும் இல்லை, ராமனுடைய குணங்கள் எங்க நடையாடும்? பூமண்டலம் பூரா நடையாடும். ஆனால் நாடுங்கிறது என்ன? பெருமாள் பிறந்த இடம் மட்டும் நாடு இல்லை, இல்லையா, ராமகுணங்கள் நடையாடுகிற இடமெல்லாம் நாடு. ராமகுணங்கள் எங்க நடையாடும்? விரோதிகளுடைய தேசத்துல கூட. விதித்து சகி தன்மஜா சரணாகதலகா என்று பெருமாளுடையதான கல்யாண குணங்களும் சரணாகத வாசல்யமும் லங்கையிலையும் விரோதிகள் மத்தியில கூட பெருமாளுடைய குணமானது பிரதீகம். ஆகையினால நாட்டில் பிறந்தவர், நாட்டில் பிறவாதார் இல்லையே, நாட்டில் பிறந்தவருக்கு என்ன அர்த்தம் கேட்டா, நாடுனா ராமகுணங்கள் நடையாடுமிடம் நாடு, அங்கே பிறந்தவர் என்கிறது. பெருமாளுடைய எல்லை இல்லாத இடம் இல்லையே, அயோத்திங்கிறது தான் பெருமாளுடைய எல்லையா? இல்ல, பெருமாளுடைய எல்லைக்குட்பட்டதுல அயோத்திங்கிறது ஒரு சிறு பிரதேசம். ஏன் சக்கரவர்த்தி திருமணம் ரெண்டு உபகாரம் பண்ணிருக்கா, அதுல கீழே சொன்னது அல்ப உபகாரம், இப்ப சொல்ல போறது அதை விட பெரிய உபகாரம். நாட்டில் பிறந்தவர் இல்லையா, நாடுன்னு என்னங்க, இஷ்வாகுணம் இயம் பூமிகி இல்லையா, சசையில வனக்கானனா என்ன முடியா, இல்லையா, பர்வதங்கள் காடுகள் இவைகள் எல்லோத்தோடையும் கூடியிருந்ததானே இந்த பூமி பரப்பு முழுவதும் இஷ்வாகுக்களுக்கு சொந்தமாக. அப்படிப்பட்ட பூமி பரப்புல அயோத்திங்கிறது ஒரு சிறிய இடம். அந்த அயோத்தியில பண்ணவர்களுக்கு இருந்தவர்களுக்கு மட்டும் பண்ண உபகாரம் அல்ப உபகாரம். ராமகுணங்கள் நடையாடக்கூடியதானே, ராமகுணங்கள் நடையாடக்கூடியது இந்த பூமண்டலம் பூரா, இங்குள்ளவர்கள் அத்தனை பேருக்கு பண்ண உபகாரம் இப்ப சொல்றது. விஜிதசை சர்மஜா பெருமாளுடைய குணங்கள் கேட்டறியாயோ என்றாலே, இது யாரு? இது ராவணனுக்கு சீதை சொன்னது. ராவணன் உண்மையா சொல்லு, ராமனுடைய தெரியாது, உங்க ஊர்ல அவைகளுக்கு பிரசித்தி இல்லை, உண்டு உனக்கும் தெரியும். அவனுடைய குணங்கள் எல்லாம் அவனுக்கு தெரியும், இதையும் தெரிஞ்சுக்கோ என்கிறார். அவ்குணங்கள் நடையாதவர்களும் உண்டாகிறதே, அவ்விடம் இவர் இவர் எல்லை இல்லை என்றிருப்பது, இனி நாட்டில் பிறக்கையாவது அவருடைய எல்லைக்குள்ளே பிறந்து அவர் தோல் நிலையிலே ஜீவிக்கும், அவருடைய எல்லை எதுன்னா இந்த லோகம் முழுவதும். சக்கரவர்த்தி திருமணுடைய தோல் நிழல்ல வாழ்கிறவர்கள் அப்படி நாட்டில் பிறந்தவர் நாராயணர்க்கு ஆளந்தி ஆவரோ. நாராயண சப்தமானது நாராயணர்க்கு ஆளந்தி ஆவரோன்னா நாட்டில் பிறந்தவர், ராமகுணங்கள் நடையாடக்கூடியதான இந்த பூமண்டலத்திலே பிறந்து சக்கரவர்த்தி திருமகனுடையதான பாகுச்சாயா அவருடைய தோல் நிழலுக்கு வாழ்கிறவர்கள் அத்தனை பேரும் நாராயணருக்கு ஆளந்தி ஆகும். ஏன் சக்கரவர்த்தி திருமகனுக்கு ஆளந்தி ஆக மாட்டார்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டா, அது சொல்ற நாராயணன் வேற சக்கரவர்த்தி திருமகன் வேறு இல்லை, சக்கரவர்த்தி திருமகன் தான் நாராயண சப்த வாக்கியம். ஏன் நாராயணருக்கு ஆளந்தி ஆவரோ, பெருமாளுக்கு ஆளந்தி ஆவரோ என்றபடி, நாராயணருக்கு நாங்க பெருமாளுக்கு, பெருமாள்னா யாரு? சக்கரவர்த்தி திருமகன் தான் பெருமாள் பேரு, மற்ற பெருமாள் பெருமாள் பேர் கிடையாது. நம்ம சம்பிரதாயத்தில் பெருமாள் அப்படின்னாக்க சக்கரவர்த்தி திருமகன் தான் பெருமாள். ஏன் வீட்டில் பார்த்தா பொதுவில் வீட்டில் என்றார் அப்படின்னாக்க ஆழ்வாரை குறிக்கும், என்றான் அப்படின்னா பெருமாளை குறிக்கும், அதாவது பொதுவில் பெருமாள். ஆனால் அதுலேயும் ஒரு இது எக்ஸம்ஷன் உண்டு, ஏன்னா சக்கரவர்த்தி திருமணம் சொல்லும்போது எப்போ என்றான் போனான் வந்தான்னு சொல்ல மாட்டேன், நாச்சு வராது. ஏன் பெருமாள் மட்டும் இல்லை, இல்லையா, வந்தார்னு தான் முடியும், வந்தான்னு இல்லையா, மற்ற கண்ணனையும் சிம்மனையும் அவ்வளவையும் பரமபுதனாவையும் போடுற பெருமாள் எல்லாம் வந்தான் தான். ஏன் இவர் மட்டும் வந்தார்? ஏன் காமிக்கிறேன் இல்லையா,
நாரணர் காலந்தியா வரும், பெருமாள் காலந்தியா வரும் அர்த்தம். பெருமாள்னா சக்கரவர்த்தி திருமகன். ஏன்னா பிரம்மாதிகளும் மிகுந்த ஞானம் மிகுந்தவர்களான பிரம்மாதிகளும் பகவான் நாராயணோ தேவகா என்றார்களே. யாரை பார்த்து சொன்னார்கள்? ராவணவதம் முடிந்த உடனே இல்லையா, யுத்தகரத்தை நிற்கிற விஜயஸ்ரீயோடு நிற்கிற பெருமாளை பார்த்து பகவான் நாராயணோ நீர்தான் அப்ராகிருதமாக நாராயணன் ஆகிற பரம்பொருள் நீதான் அப்படின்னு சொன்னார்கள். யாரை சொன்னார்கள்? சக்கரவர்த்தி. இல்லையா, ஒருவன் சோட்டை உண்டார்கள், அவனுடைய வேறொருவருக்கு காரியம் செய்வர்களோ என்னுமா போல இல்லையா, சக்கரவர்த்தி பெருமகனுடையதான நாட்டத்திலிருந்து அவன் தோழித்து வந்து நாராயணன் வேற ஒருத்தனா எப்படி அவனுக்கு அடிமை கூறுவார்கள் சக்கரவர்த்தி பெருமகன் தான். அதனால இங்க நாராயணன் எதிர்த்துக்கு பெருமாள் சக்கரவர்த்தி பெருமான் பெருமாள்னு தான் அர்த்தம். அப்போ பெருமாளை பெருமாள் ராமன் சொல்லாம ஏன் நாராயணன் இந்த சப்தத்தால் சொல்லிட்டு கேட்டா, நாராயண சப்தம் பெருமாளுக்கே அளவெடுத்து பண்ணின சப்தம். ஏன்னா நாராயண சப்தத்துக்கு லட்சணம்லாம் சொல்ற, இது அத்தனையும் பெருமாள்கிட்ட மட்டும்தான் இருக்கு இல்லையா. நாராயண வரையாதே எல்லோரோடும் பொருந்துகையும், ஆசிதற்காக தன்னை ஓக்கி வைக்கையும், அவர்களுக்காக தன் மார்பில் அம்பேற்கையும், அவர்கள் விரோதிகளை போக்குகையும், ஆசித வசலனா இருக்கையும், அவர்கள் தோஷ தரிசனம் பண்ணி விட்டு போக மாட்டாமையும், இவைகளெல்லாம் நாராயண சப்தார்த்தம். இவைகளெல்லாம் யாருக்கு இருந்தது? பெருமாள் சக்கரவர்த்தி பெருமாளுக்கு இருந்தது. நாராயண சப்த வாட்சியனாகியில் என்ன பண்ணுவேன் இல்லையா, வரையாதே எல்லோரோடும் புரிந்து அப்படிப்பட்ட சவுலம் இல்லையா. யார் வந்தாலும் அவர்களோட இல்லையா, ஒரு ஒரு வானரத்தோடையும் இல்லையா, ஒரு வேடுவனோடையும், ஒரு அரக்கன் ராட்சசனோடையும் இல்லையா, நீர் எனக்கு பிராதா அப்படின்னு அவர்களோடு வரையாது பொருந்துவது வேற யார் பொருந்தது? ஏன் ஒரு ஒரு வேடனுடையும் வானரத்தோடையும் ஒரு ராட்சசனுடையும் பிராதிருபாவம் கொண்டாடி வரையாத எல்லோரோடும் பொருந்துகை யாருக்கு இருந்தது? ஆசிதற்காக தன்னை ஓக்கி வை, ஓக்கி வைக்கின்னு அர்த்தம், தன்னை இல்லையா அதற்காகவே ரிசர்வ் பண்ணிட்டு, நான் எனக்காக இல்லை, இந்த இந்த லட்சுமணனுக்காக இல்லை, ஓ இந்த சீதை உனக்காக இல்லை, நான் என் அடியார்களுக்காக, நான் எனக்காக இல்லை ஏன் அப்படி பிராணான் என் பிராணம் இப்படி சொல்லியார் பேருடைய சுவாமிவா சீதையை கலெக்ட் பண்ண என்னை விடு, இளைய பெருமானை விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உங்களையும் விட்டேன். ஆனால் யாரை விட மாட்டேன், நகி பிரதிஜான் பிரதிசுத்த பிராமண வித்திய விசேஷம், என் அடியார்களாக வந்து என்னை சரணம் பற்றினவர்கள் அத்தியகம் ஜீவிதம் ஜெயித்தான், நான் என் பொருட்டு இல்லை, ஐயோ இந்த சீதையை உன் பொருட்டு இல்லை, இந்த இளைய பெருமாள் இதன் பொருட்டு இல்லை, நான் என் அடியார்களுக்காக, ஐ எம் ரிசர்வ் ஒன்லி ஃபார் தம், இதுதான் தன் அடியார்களுக்காக தன்னை ஊற்றுவது. அடுத்தபடியா அவர்களுக்காக தன் மார்பிலே அம்பேத்தர் ஏன் கிருஷ்ணாவதாரத்துலாம் இல்லை, எல்லா ராமாவதாரத்துல ஏன், அதாவது என்ன பண்ணா அப்படின்னு கேட்டா இல்லையா, இது திருவடியை ராவணன் பீடித்ததுக்கு இல்லையா பெருமாள் போய் இல்லையா, அப்ப ராவணனுடைய தானே யுத்தம் பண்ணும்போது இந்தியுக்கு நடுக்கில் வந்து போட்ட நாகாஸ்திரத்தால் பெருமாள் அது தன்னார்பிலிருந்து கட்டுண்டு விழுந்தார். அப்புறம் திருவடி போய் ஓஷதி பர்வதத்தெல்லாம் ஒன்று உயிர்ப்பித்தார் இல்லையா. அப்படிப்பட்ட இல்லையா நாகாஸ்திரத்தை பெருமாள் எதுக்கு தன் மார்பில் வாங்கிட்டார்னு கேட்டால், அந்த திருவடியை ராவணன் ஹிம்சித்தது பொறுக்க மாட்டான், அவர்களுக்காக தன் மார்பில் அம்பேற்கையும், அவர்கள் விரோதிகளை போக்குகையும், அவர்கள் தான் ஆசிரியருடைய விரோதிகள் சுக்ரீவன் ராவணன், இவர்களுக்கு இவர்களுடைய சகோதரர்களே விரோதிகளாக வந்த பொழுதும் பலமுடைய விரோதிகளை எல்லாம் போக்கு, தன் அடியார்களுடைய விரோதிகளை போக்குகையும், ஆசித வத்தலனாக இருக்கையும், ஏன் அவர்கள் தோஷ தரிசனம் பண்ணி விட்டு போக மாட்டாங்க இல்லையா, யாரும் ஒருத்தர் தப்பு பண்ணாக்க இல்லையா அவர்களை திருத்தி கூட இழுத்துக் கொள்வதை வழிய அவர்கள் தோஷ தரிசனம் பண்ணி விட்டு போகாம, இவைகளெல்லாம் ஆளுடைய குணங்கள் சக்கரத்திற்கு. ஆக நாராயண சப்தத்துக்குரிய
இத்தனை லட்சணங்களும் இல்லையா பெருமாள் பக்கத்தில் தான் பலி பலிக்கிற காரணத்தால பெருமாள் தான் நாராயண சப்தராட்சி. என்னென்ன வரையாதை எல்லோரோடும் பொருந்துகையும் ஆட்சிதற்காக தன்னை ஓற்றி வைக்கையும் அவர்களுக்காக தன் மார்பிலே அம்பேற்கையும் அவர்கள் விரோதிகளை போக்குகையும் ஆசித வசலனாய் இருக்கையும் அவர்கள் தோஷ தரிசனம் பண்ணி விட்டு போக மாட்டாமையும் இவை எல்லாவற்றாலும் பெருமாளை நாராயணன் தட்டில்லையே. நாரணருக்கு ஆளன்றியாவரோ அது சிற்றம் வனவாசாய் என்னுமா போல நாட்டில் பிறந்தவர் யாராயிருந்தாலும் அவர்கள் நாரணனுக்கு ஆளந்தி அவர்கள் பிறந்ததே நாராயணனுக்கு ஆட்படுவதற்கு. ஆனால் நாரணனுக்கு ஆட்படாதவர்கள் நாட்டில் பிறந்தவர்கள் யாரும் கிடையாது. பெருமாள் என்ன பண்ணார், இது நாட்டில் பிறந்தவர் நாராயணனுக்காக அவன் நாட்டில் பிறந்து படாதனப்பட்டு மனுஷர்கள் இந்த நாட்டில் அவன் பிறக்கணும்னு அவசியமா, அவன் பிறந்தான் எப்படின்னு கேட்டா கவி தேவையின் உதீர்ணசிய ராவணசிய வதார்த்திகி ஆசிதோ மாங்கே லோகே யஜ்ஞே விஷ்ணு சனாதனஹ. கவி தேவைகி கவி தேவை யஜ்ஞே யஜ்ஞன பிறந்தான் சஹானா யாரே கபிரம்மா சஜிவ சேந்திரஹான் இருக்கக்கூடிய பிரம்மருத்ரா இந்திராதிகளை இந்தனுக்கு சரீரமாக கொண்ட இல்லையா இந்த சர்வேஸ்வரனான பகவான் அந்த சகா அவன் ஜக்யே பிறந்தான். சஜக்யேஹி அவன் பிறந்தான்ங்கிறது அவ்வளவு பிரமாண பிரசித்தம். ஏதோ அவன் பிறந்தான் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் கேட்டு அப்படியான் கேட்க வேண்டிய விஷயம் இல்லை, நீ சொல்லத்தால் நம்புறேன்னு சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை, இது சர்வ பிரமாண சித்தம். அவன் இங்கு வந்து பிறந்தான் சஹா ஜக்யேஹி பிரமாண பிரசித்தனானவன் கிட்ட இந்த கர்மவசியருக்கு விவருகாய் வந்து பிறந்தான் என்றபடி. சரி இப்படி பிறந்தமைக்கு அடியன் அப்படி சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடியவன் அப்படி உபய உபூதி நாயகனாக இருக்கக்கூடியவன் அப்படி அகர்மவசியனாக இருக்கக்கூடியவன் சஹா புதஹா ஜக்யேஹி அவன் எதனால பிறந்தான், இடம் பிறந்ததற்கு அடியன் என்னில் அர்த்தகா என்றது. அர்த்ததான் அர்த்தம் தன் பிரயோஜனத்துக்காக பிறக்கல, நீ பிறக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கப்பட்டவனாக பிறந்த அர்த்ததான பிரார்த்திதா. ஏ அப்படிப்பட்டவன் பிறந்தானே தன் பிரயோஜனத்துக்கு பிறந்தான் நினைச்சு போற, அவன் பிறக்கை கடியன அர்த்ததா பிரார்த்திக்கப்பட்டவனாக வந்து பிறந்தான். தன்னை வந்து இறந்தவர்கள் இறந்தவர்கள் இறப்பு ஏ தன்னை வந்து யாச்சித்தவர்களுடைய யாச்சனத்துக்காக வந்து பிறந்தவன். அவர்கள் என்ன யாச்சித்தார்கள் அப்படின்னு கேட்டால் அதை இறப்பு தான் இச்சை இச்சா கிரகிதையிலே தேவை அவர்கள் எப்படி யார் வந்து யாச்சித்தார்கள்னு கேட்டால் யாரால் அர்த்தம் தேவைகி அர்த்தித்தான் தங்கள் காரியத்துக்காக இறந்து பிறக்க பண்ணி காரியம் தலைக்கட்டினவாரை எதிரிட்டு ஈஸ்வரோகம் என்றிருப்பது. ஏதோ ஒரு அனன்ய பிரயோஜனர்களாக தன்னுடைய அப்ப அப்படிப்பட்டவர்களுக்காக வந்து பிறக்கல, தாங்கள் பிறக்க வேண்டும் பிரார்த்தித்து பிறந்து அதுக்கப்புறம் தங்களுடைய காரியம் தலைக்கொட்டி கொண்டு வர இவருக்கு முன்னாலே நாங்களும் ஈஸ்வரர்கள் சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஈனப்பிரிவுகளுக்காக வந்து பிறகு அவர்களால் பிரார்த்திக்கப்பட்டு வந்து பிறகு அவ்வளவு பிரயோஜனம் தரப்படுறது. முதல்ல தங்கள் காரியம் ஆகும் பொழுதும் வந்து தோற்றம் பண்ணி பிரார்த்தித்து சரணாகதி பண்ணி நீ பிறந்து எங்களை காப்பாற்ற வேணும் சொல்லுவேன். அவனும் பிறந்து இவர்களுடைய காரியம் தலைக்கட்டினவரே அப்புறம் ஏதோ சும்மா அவனை கேட்டோம் நாங்களும் ஈஸ்வரர்கள் தான் இந்த காலத்து நாங்களே பண்ணியிருப்போம் என்பது அப்படிப்பட்டவர்களுக்காக வந்து பிறந்தவன். நீர்நகர் எரிவை தெருவாய் என்பவர்கள் லங்கையை சுட்டுத்தர வேண்டும் என்பார்கள். ஐயா இவர்கள் பிரார்த்திக்கிறதெல்லாம் இப்படித்தான் இருக்கும். என்ன பிரார்த்தித்தார்கள், உதீர்ணசிய ராவணசிய வதார்த்திதி உதீர்ணகான அர்த்தம் ரொம்ப சுமரும் குழுப்பும் எடுத்து அதனாலே கிளம்பு நின்றவனான ராவணன் உதீர்ணசிய ராவணசிய
அவனுடைய வதார்த்தி அவனுடைய வதத்தை விரும்பினவர்களாக இவரை வந்து அர்ப்பித்தார். சகி தேவகி உதீர்ணச்ச ராவணச்ச வதார்த்திகி தேவகி அர்ப்பிதா அவர்களால் பிரார்த்திக்கப்பட்டவனாக இல்லையா. அதுமா மானுஷ லோகே ஜக்ஞே எங்க வந்து பிறந்தா ஒரு தேவலோகத்தில் பிறந்து அந்த ராவணன் அழிச்சிருக்க கூடாதா? மானுஷே லோகே ஜக்ஞே, ஏன்னா அந்த ராவணன் மனுஷியர்களாக தான் மரணம் அடையணும்னு கேட்டிருந்த அப்படினால இல்லையா. அதற்காக பெருமாள் பண்ணா இல்லையா, மனுஷ லோகத்தை வந்து பிறந்தான். இப்படி நாட்டில் பிறந்து இல்லையா, யார் பிறந்தான்னு கேட்டா ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹா, சனாதனஹா விஷ்ணு. எக்காலத்திலும் மாறுதலற்ற எப்பொழுதும் ஒரே பரத்தத்துவமாக இருக்கக்கூடிய விஷ்ணுவானவன் வந்து பிறந்தான். இதான் நாட்டில் பிறந்து சகி இது சகி தேவ இது உதிரினத்திய ராவணத்திய வதார்த்திலி ஆசித்துவ மானுஷே லோகே ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹாங்கிறது பாறையினுடைய வாக்கியம். இவன் எதுக்காக வந்து பிறந்திருக்கான், யார் வந்து பிறந்திருக்கான் அப்படின்னு அவள் சொல்ற. அதனால அகர்மவசியனான தான் கர்மவசியருடைய சஜாத்தியனாய் நாட்டிலே வந்து பிறந்து அவர்கள் படும் துக்க தளவன்றிக்க கடலுக்கு அக்கறையிலே உயிரும் இக்கரையிலே உடலுமாம்படியா ஜனகபுத்திரி விசேஷம் என்ன, பெரிய உடைய நாட்டில் பிறந்த மனுஷர்காய் படாதனப்பட்டு படாதனப்பட்டு என்ன அர்த்தம், இவன் யாருடைய துக்கத்தை வந்து போக்க பிறந்தானோ அந்த மனுஷன் கூட இவ்வளவு பாடுபடலை. அவன் பட்ட துக்கங்களை ஒவ்வொன்றா சொல்ற. ஏதோ நாட்டில் பத்திரியை பிரிஞ்சிருக்கிறது ஒரு துக்கம் இல்லையா, அந்த துக்கம் யாருக்கான ஒருத்தருக்கு ஏற்படும், இது ஏதோ அவ ஊர்ல இருக்கா இவ ஒரு பக்கத்து ஊர்ல இருக்கும் அந்த அளவுக்கு இல்லாமல் இல்லையா. ஜனகராஜன் புத்திரியை எப்படி விசேஷித்தான்னு கேட்டா அக்கறையிலே உயிரும் இக்கரையிலே உடலும் அம்படி. நூறு யோஜன சமுத்திரத்துக்கு அக்கறையிலே உடல் இருக்கு, இக்கரையில உயிர் இருக்க முடியா, உடல் ஒரு பக்கம் உயிர் உயிர் ஒரு பக்கமாக நடுவிலே கடல் கிடைக்கும் முடியாத பிரிந்திருந்தது. இது நாட்டார் படுகிற துன்பத்தை கேட்டா அதிக துன்பம். ஏன் அடுத்தபடியா இல்லையா, பெரியமுடைய நிதனம் என்ன இல்லையா, அதாவது தன் தகப்பனாருக்கு தனியா எண்ணி இருந்த அந்த பெரிய உடையார் கடைசியில இல்லையா பெருமாள் பொறுத்து தன்னுடைய பிராணன தியாகம் பண்ணு. இதுதான் பெருமாளுக்கு பெரிய ராஜ்ய ராஜ்யாத்வம்சா வனே வாசா நட்டா சீதா சதோஜிதா ஈதிருஷியம் மமா லட்சுமி. தனக்கு ஏற்பட்ட துக்கங்களே மிகப்பெரிய துக்கம் என்னன்னு கேட்டா பெருமாள் இந்த ராஜ்யத்தை விட்டு வெளியேறது ஒரு பெரிய துக்கமா நினைக்கல. வனே வாசகா அது கூட சொல்லுவோம் முதல் நாள் துக்கம்ங்கிற பெருமாள் மனசு எப்பப்பட்டதுன்னா நஷ்டா சீதா இல்லையா. அடுத்தபடியா மிகப்பெரிய துக்கம் என்னன்னு கேட்டாக்க இல்லையா, ஜடாயு மகாராஜா பெரிய உடைய ராவணன் கையால் தன் பொருட்டு மரணம் அடைந்து. இப்படிப்பட்ட ஏவமாதி துக்கங்களை எல்லாம் இல்லையா ஏவமாதி துக்கங்களையும் பட்டு அதுக்கும் மேலே செய்த நம்பி அறியாத மனுஷர்க்காக நிரபராதமான நாட்டை நல்கிற ராவணாதி கண்டக்கரை பொருந்தார்கை வேந்துதிபோல் பரதுபாய மெல்லடிகள் குறிசோர விரும்பாத காண்பிருந்து எவ்வாறு நடந்தனை எம்மி ராமாவோ என்னும்படி தசரதன் புலம்பல்னு பேர் பெருமாள் திருமொழியில் ஒன்பதாவது திருமொழி திருமொழி இல்லையா என்கிறபடியே அவர்களிடம் இடங்களில் தேடி சென்று கொண்டு ராவணன் இங்கே எவர்ட்டம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்மள மாதிரி சொல்லிட்டு உட்காந்துருக்கல இல்லையா. இப்படி நாட்டுக்கு நலிவு செய்கிறானா அவன் இருக்கிற இடத்துல இல்லையா கால் கொள்ளம் குருதி சோற இல்லையா, அந்த நாடு முழுவதும் நெடுக்க நடந்து போய் அவன் இருக்கிற இடத்துல போய் அவனை அவர்களின் இடங்களிலே தேடி சென்று கொண்டு லங்கா துவாரத்திலே விஜயசீ பரிவர்த்தராய் கொண்டு எழுந்துள்ள இருக்க அவர்களே பிரம்மாதி தேவர்கள் வந்து நீ நாங்கள் அர்ப்பித்தவை இடைய நாங்கள் உன்னை பார்த்த அளவு தேவர் எல்லாம் செய்து வழியாயிற்று, இனி தன்மையை சோதித்து எழுந்து கொள்ள வேணும் என்று பிரம்மாதி தேவர்கள் எல்லாம் பிரார்த்திச்சு. அவர்கள் தங்கள் காரியம் ஆயிடுச்சு அப்படியே நீ பரட்டு போங்கிறார்.
என்ன அவ்வளவிலே ருத்ரன் இருக்கானே, நாளுடைய தேவருடைய விசேஷத்தாலே விநாசப்பிராயமாய் கிடைக்கிறது. திருத்தாய்மாரையும் திருத்தம்பிமாரையும் திருப்படை வீட்டில் உள்ள ஜனங்களையும் மீண்டு புக்கு சில நாள் எழுந்திருள் இருந்து ஈரக்கரவை கையாலே தடவி ரட்சித்து எழுந்துள்ள வேணும் என்ன இல்லையா? பிரம்மா உள்பட தேவர்கள்லாம் என்ன சொன்னா, இல்லை எங்க காரி முடிஞ்சு போச்சு நீ இப்போ தளம் பரம் வச்சுக்கின்ற. அதில் ருத்ரன் மட்டும் சொன்னா ஐயோ அப்படி போகக்கூடாது இல்லையா? திருநா இந்த திருவயோத்திய நாளுடைய உம்முடைய பிரிவால வாடி கிடக்கிறது. திரு திரு தாய்மார்களையும் திரு தம்பிமார்களையும் திருவயோத்தியில் உள்ள ஜனங்களையும் இல்லையா கொஞ்ச நாள் அவர்கள்லாம் துக்கம் தீர்ந்து அவர்கள் ஈர கையாலை தடவி கொடுத்து எழுந்துள்ளிருந்து அதுக்கப்புறம் பரமத்துக்கு எழுந்து கொள்ள வேணும் அப்படின்னு நல்வார்த்தம். இல்லை தலைமையான தழுவிச்சான் என்னும்படியாக 11,000 ஆண்டு எழுந்திருந்து ரட்சிக்கப்படுத்தி அது எழுந்து செல்கிறது நாட்டை அழைக்கிறது. இதுக்காகவே முக்கந்தனை கடந்தனை என சீமான் என்கிறது இல்லையா? இல்லையாகி பிக்குகனை சீமான் என்ன விரைவில்லையே. அவன் இந்த நல்வார்த்தை சொன்ன காரணத்தால ரொம்ப அழகா நல்ல வார்த்தை சொன்னான். அதனால இது இக்காரணத்தாலேயே அந்த முக்கண்ணம் அவனை சடர்தனையின சீமன் இந்த முக்கண்ணம் மூன்று ரொம்ப அழகா விஸ்தரிச்ச சடர்தம் ஆறுல பாதி என்கிற சீமான் சொல்றேன். இதற்காகவே முக்கண்ணனை சடர்தனையின சீமான் என்று இது இல்லைன்னா ஒரு பிட்சுக்கனை போய் ஸ்ரீமான் சொல்ல விரைகில்லையே அவன் சொன்ன இந்த வார்த்தைக்காக இதுக்காகவே முக்கண்ணனை சடர்தனையின சீமான் என்றது. இல்லையாகில் பிட்சுக்கனை சீமான் என்ன விரைகில்லையே நாட்டை அழித்து உயிர் செய்து நடந்தமை கேட்டுமே அன்று சராசரங்களை வைகுந்தச்சு அந்த அயோத்தியில் உள்ள சராசரங்களையும் சொல்லுது வைகுந்தது பரமபுரத்தை குடுபோனமையை நடந்தமை கேட்டும் இந்த பிரயாண வர்த்தாந்தத்தை கேட்டும் இல்லையா பசித்தார் இலத்தை இழைத்தாரை பார்த்து குடுபோகிறே இல்ல புண்டரீ காற்ற சங்கீர்த்தனமானது பார்த்தேன் இல்லையா ஜிதந்தே புண்டரீகாச்ச ராம கமல பத்ராச்சா என்று தன்னை முதல் பாட்டில் இல்லையா திருவயோத்தியில் உள்ளவர்களை இல்லையா தன்னை இல்லை தெரியாதபடி பண்ணியாந்து சொல்லிச்சு. இப்பாட்டி இது ஒரு ஏற்றமோ தன்னால் எல்லாமே பண்ணி புகட்டு வைத்து போகாதே படுகொலைக்காரர் உபாதியிலே அவர்கள் தன் இல்லையா அவர்களை தன்னை ஏறி அறியாதவர்களாக கொண்டு அவர்களை அப்படியே போட்டு போயிட்டா அது படுகொலைக்காரர்கள் செய்த விஷயம். அவர்களை பார்த்து தன் கூட அழைத்து கொண்டு போனதான உபகாரத்தை பார்த்தால் முன்பாசுரத்து சொன்ன உபகாரம் அல்பம். நாட்டில் திறந்து மனிதர்காய் படாதனப்பட்டு நாட்டை அழித்து உயிர் செய்து நடந்தமை கேட்டுமே நாட்டில் திறந்தவர் நாரணர் காலந்து யாவரோ ஏன்